Hi, hello, இதுதான் உனக்கு டிபேட்ஸ். மறக்காம இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வர சேனல் சார் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது டாட்டில். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ டாட்டில் இதோட க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ உங்கள்கிட்ட டாட்டில் இருந்தால் அதுக்கு பேர் வச்சுருக்கீங்களா? இது பேர் டோட்டா, இது பேர் டோட்டி. இப்போ நான் இதுக்கு என்ன ஃபுட்டு போடலாம், இன்னும் க்ளீன் பண்ணலாம், எப்படி க்ளீன் பண்ணணும் நான் சொல்லிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டாட்டிலுக்கு ஃபுட்டு மாட்டப்போம். இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறது, சப்போஸ் டாட்டில் தண்ணி அழுத்திருந்தா இந்த மாதிரி, சப்போஸ் அது தண்ணியில் பாட்டம் அந்த மாதிரி ஏதாச்சும் போயிருந்தால் டட்டுன்னு க்ளீன் பண்ணியிருந்தேன். இல்லைனா அதில் சில நோய்கள் பரவும். ஹெல்த்தியாக இருக்காது. ரொம்ப கம்பல்சரி டெய்லி க்ளீன் பண்ணுங்க. அழுத்தாட்டம் க்ளீன் பண்ணியிருந்தேன். அப்படின்னா உங்கள் இப்போ நம்ம போய் நிற்கப்போய் அது வந்தால் நம்மளுக்கு அதை பிடிச்சிட்டுன்னு அர்த்தம். அடுத்து நம்மளை இந்த மாதிரி இப்போ நம்ம நீங்களே பாருங்க. இப்போ நம்ம ரூமில் பொம்மை போட்டுட்டோம்னால பொம்மையில் ஆடும். கொஞ்சம் அடுத்து என்டர்டைன்மெண்ட் திட்டோம்ல, நம்மள்கிட்டே என்டர்டைன்மெண்ட் திட்டப்போ அடுத்து விட்டுணும்ல. இப்போ நெட்டியில் மணி இருக்குல்ல, இப்போ ஆடப்போ சட்டம் ஆடும். அடுத்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி மணின்னெல்லாம். பால் வாங்கி போடுங்க, பால் கூட ஆடும் டாட்டில்ஸ். இந்த மாதிரி பெரிய ஊஞ்சல்னால் அது ஜாலியாக அடுப்பாட்டு சந்தோஷமானோம். ஆனால் இப்போ நம்ம ஃபுட்டை நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம டாட்டில் ஃபுட்டை பற்றி பார்க்கலாம். இது சன்ஃப்ளவர் சீட் ரொம்ப போடலாம். இதில் எண்ணெய் சத்து இருக்குது, அதனால டாட்டிலுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சன்ஃப்ளவர் சீட். இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஸ்கின் இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்கு நிறையா இருக்குது. இது போட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அது ஸ்கின் கூட நல்லா இருக்கும், ஷைனிங்காக. நெக்ஸ்ட்டு சஃபோலா சீட். இப்போ இது மட்டும் தான் இப்போ எடுத்துகிட்டு சஃபோலா சீட் போடணும். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி. இது நம்ம மிக்ஸ் ஒன்றுனா தடுத்தா இருக்கும். இப்போ சீட் மிக்ஸ்லேயே 2 விதம் இருக்குது. ஒன்று ராகியும் நெல் மட்டும் இருக்கும், ரைஸ் பேடி. சன்ஃப்ளவர் சீடு, சஃப்ளவர் சீட்லாம் எடுத்தாடு. ஆனால் நம்மள்கிட்ட சப்போஸ் சன்ஃப்ளவர் சீடு வேணும், சஃப்ளவர் சீடு வேணும்னா அது இன்னொரு சீட் மிக்ஸ் இருக்கும். அது 1 கிலோ 70 rupees தான். அதுவும் நீங்கள் போட்டால் அது நல்லது. ஆனால் இப்போ சாரை இது மட்டும் போட்டு அவ்வளோ பவர் இருக்காது. ஸோ சன்ஃப்ளவர் சீட் தனியாக வாங்கிட்டு ரைஸ் பேடி. இப்போ நம்ம டாட்டிலுக்கு மோஸ்ட்லி என்ன போடலாம், ஈஸியாக கிடைக்கும். சன்ஃப்ளவர் சீடு, சஃப்ளவர் சீட், தெனை, லெட்னு சொன்னால் தருவாங்க. டம்பு, சிவப்பு டம்பு, அப்புறமா டம்பு போடலாம். அப்புறமா டெனரி சீட் போடலாம். ஆனால் கொஞ்சம் அது ரேர். டெனரி சீட்லாம் கொஞ்சம் ரேர். அதெல்லாம் ரேராக நம்ம போடலாம், ப்ரீடிங் சப்போஸ் முட்டை வைக்கலன்னா. நெக்ஸ்ட்டு நெய்பர் சீட் போடலாம், அது ரொம்ப நல்லது. ஆனால் அதுவும் நெய்பர் சீட்னா ரோட்டு சைடில் ஒரு செடி, அது பூ போடும். அந்த பூவில் விதை போடும், விதை இருக்கும். அந்த விதைனா நெய்பர் சீட் சொல்லுவாங்க. அதெல்லாம் தடுக்காது ஆல்சோபட்டில் பெரிய பெரிய தடுக்கலாம் இருக்கும். அது போட்டால் ரொம்ப நல்லது. அப்புறமா இப்போ ப்ரீடிங்க்கு நம்ம பார்க்கணும், முட்டை வெட்டுறதுக்கு பார்த்தோன்னா இது பச்சைப்பயிறு மோஸ்ட்லி போடுங்க. டெய்லி போட்டுட்டா நல்லா முட்டை நல்லா ஹெல்த்தியாக வெட்டும். பச்சைப்பயிறு, முளைத்தட்டின பயிறு, அப்புறமா காராமணி போடலாம், தொண்டை தாளிப்பு போடலாம். ஆனால் ஒரு நாள் அதை ஊற போடலாம். இப்போ போட்டோன்னா காலையை போட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையிலனா அதை எடுக்கணும். அப்போனா அடுத்து நல்ல முடியும். பேப்பர் க்ளீன் பண்ணோம். ஆனால் சில டாட்டில்ஸ்லாம் நம்மளை பார்த்து பயப்படும். அந்த மாதிரி பயப்பட போது அது ரட்டியத்தோட சில நேரத்தில் விடிக்கும். பீட்ரூட் பாட்ஸ் பானையும் வெட்டலாம், இது பாட்ஸும் வெட்டலாம். ஆனால் பாட்ஸ் வச்சு அதுக்கு நிறைய உள்ள இடம் இருக்கும். பானைனா ஒரு முட்டை போட்டு அதை சப்போஸ் நேரத்தில் கிளி சுட்டு போட்டு அதை பொறிச்சு அப்புறமா அதை துஞ்சி வளர இப்போ பேரண்ட்ஸே போய் அது தாளை மெடிச்சு அப்படியே தாள் மாட்டுங்க சில நேரத்தில். அது மாதிரி டேமேஜ் ஆகிட்டோன்னா இந்த மாதிரி ப்ரீடிங் பாட்ஸ் போட்டுடணும். கொஞ்சம் நம்மள்ட்ட தட்டுப்படி ஆகாது. ஒரு 500 ஸ்டார்டிங் 400லேருந்து எடுத்துரு. உங்களுக்கு ரூமுக்கு ஏற்ற மாதிரி கிளிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. Thank you for watching.